முருகா, என் அன்பு பிள்ளையே, இந்த பிடி உனக்குத்தான். வேறு யாராவது வருவதற்குள் பிடித்துக்கொள் பிள்ளையே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்து விட்டாய். எனக்கென்று ஒரு வீடு வேண்டும் என்று நீ என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையின் மிக பெரிய ஆசையே ஒரு சொந்த வீடு தான். அந்த வீடு இல்லாமல் தவிக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்காகவே இந்த சாவியை உனக்கு நான் கொடுக்கின்றேன் தங்கமே. பிடித்துக்கொள். நிச்சயம் உனக்கென்று ஒரு சொந்த வீட்டை கூடிய விரைவில் நான் அமைத்து கொடுக்கின்றேன். சிலர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளலாம். அவர்கள் மனதில் என்ன நடக்கிறது என நீ அறியவே முடியாது. ஆதலால் உன் ரகசியங்களை, உன் கனவுகளை, உன் முயற்சிகளை அவர்களிடம் சொல்லாதே பிள்ளையே. உன் வாழ்வு, உன் முயற்சிகள், உன் மன அமைதி எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ எப்போதும் நம்பிக்கையுடன் அமைதியாக முன்னேறு பிள்ளையே. உன் வாழ்வின் நோக்கம் எதுவென்று உனக்கு உணர்த்தினேன். ஆனாலும் சில நேரம் மாயையின் பிடியில் செல்லும் போது அதனை மறைக்கின்றாய். எப்போதாவது உனக்கு மனம் குழப்பம் அடைந்தால் கொஞ்சம் அமைதியாக இருந்து எனது நாமத்தை கூறு. அதுவே உன்னை பாதுகாக்கும் கவசம். நீ வாழ்க்கை என்ற கடலில் பயணித்துக் கொண்டு இருக்கின்றாய். அலைகள் உன்னை அச்சுறுத்துகின்றன. எதிர்காலம் மறைந்தது போல தோன்றுகின்றது. கரையை தெரியாத படகில் நடப்பது போல் உணர்கின்றாய். ஆனால் கவலைப்படாதே பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கின்றேன். பயங்களும் சந்தேகங்களும் இருந்தாலும் உன் உள்ளத்தில் உள்ள நம்பிக்கை உன்னை முன்னேற செய்யும். அச்சங்களையும் குழப்பங்களையும் நான் அகற்றி உன்னை ஒளியுடன் வழி நடத்துகின்றேன். நீ மனநிலை உறுதியாக இருந்தால் வாழ்க்கையின் அலைகள் உன்னை தடுத்தாலும் நீ பாதுகாப்பாகவே முன்னேறுவாய். நிச்சயம் உனக்கென்று ஒரு வீட்டை நான் அமைத்து கொடுப்பேன். நீ வாழ்வதற்கு ஒரு சொந்த இடத்தையும் சொந்த வீட்டையும் உனக்கென்று நான் எழுதி கொடுப்பேன் தங்கமே. கூடிய விரைவில் அனைத்துமே நடக்கும் தங்கமே. நீ என்னவெல்லாம் என்னிடம் வேண்டி கேட்டாயோ அவை எல்லாமே நான் உனக்கு கொடுக்க தயாராகி விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய அருளால் பிரகாசமாகவே இருக்க போகின்றது. நீ எதை என்னிடம் கேட்டாலும் உடனடியாக நடத்தி கொடுப்பதே என்னுடைய கடமை. அதனால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.